ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேகே கிச்சன். இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஒயிட் குருமா எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும் இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. நான் கொஞ்சம் கேரட் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்து எல்லாம் வதக்கிக்கலாம். உங்களுக்கு இதன் கூட நீங்கள் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதோட உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இதை இப்போ ஒயிட் குருமாவுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 6-7 முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் கசகசா இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிருவோம். இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை வதங்கிட்டான்னு பார்ப்போம். காய்கறி ஓப்பன் பண்ணலாம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம அதில் கொட்டலாம். ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விடலாம். கொழப்பு வந்துடும். ஓப்பன் பண்ணலாம். வெந்திருக்கும். நல்லா கொழப்பாக வந்துருச்சு குருமா. இப்போ நான் இதில் கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.